ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டூ பெப்பி ஃபிஷிங். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையுமே அப்படியே ஒரு ட்ரெயின்ல ஒரு பயணம் கூட்டிட்டு போறேன். ஸோ பாம்பன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி மண்டபம் வரைக்கும் ஒரு கம்ப்ளீட் கவரேஜ் தான் இது. இதுதாங்க பாலத்தடி பிள்ளையார் கோயில் பாம்பன்ல. இங்க தான் பங்குனித்தோரம் ரொம்ப ஃபேமஸா இருக்கும். இங்க ஸ்டார்ட் பண்ணி தான் முருகன் கோயில் வரைக்குமே காவடி எல்லாம் எடுத்துட்டு போவாங்க. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா, அங்க எல்லாமே பால வேலையுமே நடந்துட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பால வேலை அந்த இதுக்காக தேவைப்படுற கிரேன் எல்லாமே கொண்டு வந்து இந்த சைட்லயும் இருக்கு. அந்த சைட்ல அந்த கரையிலயுமே எல்லாமே வேலை நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஓரளவுக்கு வேலை வந்து ஒரு 50, 60% கிட்ட வேலை முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷத்துக்குள்ள கம்ப்ளீட் ஆயிரும்னு நெனைக்கிறேன். அப்படி கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னா, அடுத்த வருஷம்லாம் நமக்கு வந்து ட்ரெயின் போக்குவரத்து தொடங்கிரும். எதுக்காக 2 ட்ரெயின் தண்டவாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நமக்கு ஒரு தண்டவாளம் இருக்கு. இன்னொரு தண்டவாளம் வந்து பார்த்தீங்கன்னா, மெயினா வந்து 2 ட்ராக் வர மாரி பண்றாங்க. அது இல்லாம எலக்ட்ரிக் ட்ரெயினும் கொண்டு வரலாங்கிறது தான் பிளானு. ஏன்னா ராமேஸ்வரத்துக்கு இப்ப நெறைய டூரிஸ்ட் வந்துட்டு இருக்காங்க. அத வந்து மையமா கொண்டு தான் இத வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க. இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்லாம் வந்துச்சுன்னா, நெறைய ட்ரெயின்ஸ் வந்து நம்ம ஊர்களுக்கு வரும். அதனால நல்ல விஷயம். நெறைய நெறைய பேர் வந்து பயனடைவாங்க. இப்பயுமே நம்ம ஊர்ல வந்து அ சேதுவா இருக்கட்டும், இன்னொரு சென்னை ட்ரெயினா இருக்கட்டும், எப்பயுமே ஃபுல்லா இருக்குங்க. அதுக்கு டிக்கெட் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அப்ப இந்த மாரி நமக்கு நெறைய ட்ரெயின் வந்தா தான் அது வந்து அந்த கிரவுட் வந்து கொஞ்சம் குறையும். நம்ம ஊரோட அழக பார்த்தீங்கனாலே அங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க தண்ணி. எவ்வளோ தெளிவா இருக்குன்னு பாருங்க. மீன்லாம் இருந்துச்சுன்னா, அவ்வளோ கிளியரா தெரியுங்க. ஆனா, இந்த ஏரியால பவளப்பாறை கிடையாது. இதுதாங்க சென்ட்ரல் பிரிட்ஜ்ல இருக்கிற அங்க இருக்கிறவங்க ஒர்க் பண்றவங்க வந்து ஸ்டே பண்றதுக்காகவும், அந்த இதுக்காக வந்து இத பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இங்க ஒர்க் பண்றவங்க அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா, இந்த இந்த வியூக்கே வந்து அவங்க தாராளமா இங்க வந்து ஒர்க் பண்ணலாம். அவ்வளோ ரிலாக்ஸா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இத ஃபுல்லா கம்ப்ளீட்டா கட்டி முடிச்சுட்டாங்கன்னா, சொல்லவே வேணாம். செமையா இருக்குங்க அந்த வியூவே. இது வந்து பாலத்தோட சென்ட்ரல் பிரிட்ஜ். இங்க கனெக்டிவிட்டிக்காக சும்மா ஒரு இது கிரேடு வச்சிருக்காங்க. எவ்வளோ போட் இருக்குன்னு பாருங்க. ஸோ அது அதுவும் போட் எல்லாமே வந்து இதான் சென்டர் பிரிட்ஜ். கரெக்ட்டா அந்த இதுதான் சென்டர் பிரிட்ஜ். சென்டர் பிரிட்ஜ்ல ஒரு வத்த ஒண்ணு கிடக்கு. இந்த போட் எல்லாமே இன்னைக்கு போகாதனால உங்களுக்கு இவ்வளோ போட் இருக்கு. நார்மலா போட் வந்து கடலுக்கு போயிருச்சு அப்டின்னா, உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து போட் இருக்காது. இந்த இடத்துல தாங்க பார்த்தீங்கன்னா, பாறை மீன் பட்டைய கிளப்புவாப்புல. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா மீன் இறங்கும். கரெக்ட்டா இந்த இடம் தாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, எப்பயுமே பாறை வந்து சூப்பரா புடிக்கும். ஸோ நம்ம மேல நிண்டு வீசினாலும் சரி, கீழ ட்ரெயின் பிரிட்ஜ்ல நிண்டு வீசினாலும் சரி, நமக்கு பாறை மீன் புடிக்கலாம். அதுவும் இந்த டைமிங் கரெக்ட்டா சூரிய உதயமாகுற டைம்ல தான் வந்து மீன்கள் வந்து எப்பயுமே அதிகமாவே புடிக்கும். இந்த பாறை மீன் மட்டும் பார்த்தீங்கன்னா, நெறையா ஒரு கூட்டமா தாங்க இருக்கும். இந்த கூட்டமா இருக்கிறத நம்ம அட்டாக் பண்ணி புடிக்கணும். கீழ வந்து பாறைகள பாருங்க. எந்த அளவுக்கு வந்து அப்ப விழுந்த பாறைகள் எல்லாமே இன்னும் அப்படியே கிடக்குங்க. யாரும் அத எடுக்கவும் இல்ல. அத ரிமூவ் பண்ணவும் இல்ல. ஸோ கம்பி, பாறை எல்லாமே ட்ரெயின் பாலம், பஸ் பாலம் கட்டம்போது விழுந்த கனமான பொருட்கள் எல்லாமே இருக்கு. சின்ன சின்ன பொருட்கள்லாம் ஆத்துவால அதான் நீரோட்டத்திலே அடிச்சுட்டு போயிரும். இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. நகர்த்த முடியாத பொருட்கள் மட்டும் தான் இன்னுமே இருக்கு. இந்த பாம்பன் பாலம் வந்து பார்த்தீங்கன்னா, 2 கிலோமீட்டருக்கு மேலங்க. ஸோ 2.5 கிலோமீட்டர்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாம்பன் பாலத்தில வந்து ட்ரெயின்ல வர்றதுங்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஒரு இன்ட்ரஸ்டிங்கான விஷயம். ஏன்னா பஸ்ல கூட அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது. பட் ட்ரெயின்ல பார்த்தீங்கன்னா, அது வர்றதுக்கே அவ்ளோ ஹேப்பியா இருக்கும். அவ்ளோ சந்தோஷமா இருக்கும். ஸோ நீங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா, அ ட்ரெயின் பிரிட்ஜ்ல வந்து நீங்க வரும்போதே உங்களோட ஃபீலே உங்களுக்கு டோட்டலா வேற. ஸோ இங்க பாருங்க, இதுதான் வந்து இந்த 2 கேரேஜ் உள்ளது இப்ப ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் நான் என்னோட பிரதர் எல்லாருமே மீன் பிடிக்க வரும்போது மோஸ்ட்லி இந்த திண்டுக்கல்ல உட்காந்து தான் மீன் பிடிப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சின்ன மீன் புடிச்சுச்சுன்னா எப்படியும் புடிச்சு கைக்கு வந்துரும். அதுவே பெரிய மீன் புடிச்சுச்சுன்னா, சொல்லவே வேணாம். அத்துட்டே போயிரும். நமக்கு அதுக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம் தான். கடல் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா டைமும் இந்த அளவுக்கு ரம்மியமா இருக்காதுங்க. முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இந்த மாரி சீசன்ல வந்து நல்லாருக்கும். இந்த புயல் டைமு, இந்த காத்து டைம்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த கடல் கலக்கா தான் இருக்கும். ஊருணி மாரி இருக்கும் பார்க்கறதுக்கே. ஸோ அதுதான் நம்ம ஊரோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். ஏன்னா, ஒரு நாளைக்கு ஒரு 3 தடவ 3 மாற்றங்கள் கூட பார்க்கலாங்க நம்ம பாமன பொறுத்தளவு. தண்ணி தெளிவா இருக்கும். திடீர்னு பார்த்தா தண்ணி வந்து பச்சை கலர்ல இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா, ஊறல் மாரி ஓடும். ஸோ மத்த எந்த கடல்லயும் அந்த அளவுக்கு நீங்க ஒரே நாள்ல வந்து ஒரு 3, 4 டைப்பா தண்ணி மாறுறது பார்க்கறது கொஞ்சம் ரேர் தான் எனக்கு தெரிஞ்சு. இது 2 கடலும் சங்கமிக்கிற இடம். அதுவும் இல்லாம ஆத்துவா கடக்கிற இடங்கிறனால இந்த இந்த மாரி மாற்றங்கள் வந்து அடிக்கடி நடக்கும். அது இல்லாம நல்லா அலை அடிக்கும். அப்புறம் நீர் மாறும்போது கம்ப்ளீட்டா ஊருணி மாரி தக்கம் கிடக்கும். அதாவது இந்த மாரி தான்.
எந்த ஒரு அசைவுமே இருக்காது கடல்ல. அந்த மாரி ஒரு அழகான விஷயங்கள வந்து பாம்பன்ல வந்து பார்க்கலாம். என்ன ஃபிஷிங்க்கு வந்து செம செம இடங்க. நம்ம தீவுலயே வந்து பெரிய பெரிய மீன்கள் டார்கெட் பண்ணோம்னா வந்து பாம்பன் பீச்சுக்கு தான் மோஸ்ட்லி எல்லாருமே வருவாங்க. இப்ப பாலத்துக்கு வந்து பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. அந்த மராமத்து வேலை, பெயிண்டிங் ஒர்க்லாம் போறனால ஃபுல்லா கிரேடு கட்டி வச்சிருக்காங்க. கலர் பாருங்க எனக்கு தெரிஞ்சு அ பழைய கலரே வந்து அப்ளை பண்றாங்கன்னு நெனைக்கிறேன். ஸோ அது வந்து உண்மையிலேயே உங்களுக்கு சூப்பரா இருக்கும் பார்க்கறதுக்கே. ஸோ பாம்பன் பாலம் வந்து ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரவுன் கலர்ல தாங்க இருந்துச்சு. ரொம்ப காலமா அந்த கலர் வந்து மாறாமயே இருந்துச்சு. அதே கலர் தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம பெயிண்டிங் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்ப ரீசென்ட்டா தான் ஒரு 4 டூ 5 இயர்ஸ் மேல தான் வந்து இந்த ப்ளூ கலருக்கு வந்து மாத்துனாங்க. ஸோ இந்த கலருமே இப்ப பழக்கப்பட்டுருச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு அங்க அந்த ப்ளூ கலர் போட்ல இருக்கிற அண்ணன் வந்து ஃபிஷிங் பண்றாங்கன்னு நெனைக்கிறேன். ஸோ ஸ்டிக் ஃபிஷிங் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் இருக்கு பார்க்கறதுக்கு. ஏன்னா இங்க வந்து ஸ்டிக் ஃபிஷிங் வந்து ரொம்ப ரேருங்க. இப்ப தான் கொஞ்சம் கொஞ்சம் வெளிலருந்து வரவங்கலாம் பண்ண பழகுறாங்க. ஸோ அதனால வந்து ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 2, 3 வருஷத்துல ஸ்டிக் ஃபிஷிங் வந்து அதிகமாவே ஆயிரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் அதாவது கடல்ல பண்ற மாரி இங்க வந்து ஃபிஷிங் பண்ண முடியாது. ஏன்னா, இங்க வந்து திண்டுகளும், கிரேடுகளும், கம்பிகளும், பாறைகளும் வந்து அதிகமா இருக்கிற இடங்கள். அதனால வந்து ஸ்டிக் ஃபிஷிங்க்கு கொஞ்சம் டஃப் தான். இங்க வந்து ஹேண்ட்லைன் ஃபிஷிங் தான் எனக்கு தெரிஞ்சு பக்காவா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ, இப்ப நம்ம வந்து ஒரு வழியா வந்து பாலத்த கடந்துட்டோங்க. கடந்து வந்து மண்டபத்த நோக்கி இப்ப டிராவல் பண்ணிட்டுருக்கோம். ஸோ, இது வந்து அந்த வேலைக்கு உண்டான லாரி எல்லாம் வர்றதுக்காக மேக் பண்ணியிருக்காங்க. மழை பெஞ்சா ரொம்ப சிரமம் தான். ரொம்ப சகதி இந்த மாரி இடமா தான் இருக்கும் அது கண்டிப்பா. ஆனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபுல்லா எல்லா வேலையும் முடிஞ்சோனே இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிருவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து கடல வந்து ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு வந்து மணலால மூடி தான் வச்சிருக்காங்க. நீர் ஓடாத அளவுக்கு. அதெல்லாம் தாவா இருந்த பகுதி. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அத ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா, பழையபடி மீன்கள் எல்லாமே வரத்து அதிகமாகறதுக்கு வாய்ப்பு நெறையாவே இருக்கு. இப்ப வந்து மீன்களோட எண்ணிக்கையுமே கொஞ்சம் ஓரளவுக்கு குறைஞ்சு தான் இருக்கு. இந்த இதுதாங்க வந்து கொடுவா மீனுக்காக வந்து கூண்டு வைப்பாங்க. கொடுவா மீன் இல்ல, எல்லா மீனுக்காகவும் கூண்டு வைப்பாங்க. ஸோ புகைய பாருங்க எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு. ஸோ இன்னுமே டீசல் இன்ஜின்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம ஏரியாக்கு. அதனால தான் மெயினா வந்து பாம்பன் பிரிட்ஜே வந்து பண்றாங்க. இனிமே ஸ்பீடு வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆயிரும். அதாவது நம்ம பிரிட்ஜ்ல வரும்போது பார்த்தீங்கன்னா, 20 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர் அதிகம் தான் ஸ்பீடு. இதுக்கப்புறம் பட்டைய கலப்புவாங்க ஸ்பீடு. அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்ப பார்த்தாலே தெரியும். அதனால தான் பாம்பன் பிரிட்ஜ் வந்து வரும்போது அவ்ளோ சைலன்ட்டா, அவ்ளோ சூப்பரா இருக்கும் பார்க்கறதுக்கே. ஸோ உண்மையிலேயே நம்ம ஊரோட அழகு ஒவ்வொரு ஒவ்வொரு விதமா பார்க்கும்போதுமே அது அவ்வளோ அழகா தாங்க இருக்கு. ஆ ஏன்னா, அதனால தான் இப்ப நெறைய பேர் வரவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்து அடுத்தடுத்து டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் வந்து நெறைய கிரியேட் ஆகும் நம்ம ஊர்ல. ஸோ இது நம்ம வந்து இப்ப வர்றது வந்து பழைய தமிழ்நாடு ஹோட்டல். ஸோ பெப்பி ஃபிஷிங் சேனல் வந்து இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பெப்பி ஃபிஷிங். தேங்க் யூ.